ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேஜி பாண்டர்ஸ். லாஸ்ட் மந்த் நாங்கள் சென்னை போயிருந்தோம். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே நாங்கள் போய் என்னென்னலாம் சாப்பிட்டோம், எங்கெல்லாம் போனோன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கேஜி பாண்டர்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ப்ளசன்ட் ஃப்ரைடே ஈவினிங் நாங்கள் எங்கள் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோங்க. இங்கேருந்து சென்னை போகிறதுக்கே 3 hours ஆகிடுச்சு. டிராஃபிக்கில் எல்லாம் முடிச்சுட்டு டைரெக்டாக பீச்சுக்கு போயிட்டு அங்கே மசால் பூரி, ஸ்ப்ரிங் ரோல், பப்பட், பானிபூரி எல்லாமே வாங்கி சாப்பிட்டோங்க. மசால் பூரி டேஸ்ட் வாஸ் நாட் குட். ஏன்னா அவங்களுக்கு மசால் பூரினா என்னென்னே தெரியாமல் நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதை முடிச்சுட்டு டிக்கல் ட்ரக்கான ஃபேமஸான இடத்துக்கு நாங்கள் போனோங்க. அங்கே போய் நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டது எல்லாமே சாக்கோலாவா ஐஸ்கிரீம், ஒயிட் சாக்லேட் ஐஸ்கிரீம், தெரட்டி பால் அண்ட் ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டோங்க. அதை முடிச்சுட்டு பெசன்ட் நகர் பீச் கிட்டே இருக்க சூப்பர் ஸ்டார் பீஸாவுக்கு போனோங்க. கம்ப்ளீட்லி உங்களோட ஆம்பியன்ஸ் தலைவரோட வைபாகவே இருந்துச்சுங்க. இட் வாஸ் வெரி அட்ராக்டிவ் டூ. நூக் அண்ட் கார்னர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தலைவரோட ஃபோட்டோஸ், அவரோட ட்ராயிங்ஸ், அவரோட மாசான டைலாக்ஸ்ன்னு எல்லாமே வெறித்தனமாக அட்ராக்டிவாக இருந்துச்சுங்க. நாங்கள் அங்கே போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டது எல்லாமே கோச்சடியான் பீஸா அண்ட் நல்லவனுக்கு நல்லவன் பீஸாவும் வாங்கி சாப்பிட்டோங்க. எல்லாமே பர்சனலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த பீஸா ஷாப்புக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃபேவரட்டான பீஸா எதுன்னு மென்ஷன் பண்ணுங்கள். இந்த சூப்பர் ஸ்டார் பீஸாவோட ஸ்பாட் இங்கே மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இடத்துல கூட இருக்குது. அண்ட் இஃப் யூ ஆர் அ டைஹார்ட் ஃபேன் ஆஃப் தலைவர்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் போன எல்லா பிளேஸஸோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணிக்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போகாத பிளேஸஸ்க்கு ஒரு விசிட் கொடுத்துட்டு போன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all for watching.